மனித உடலில் அதிக அளவு கிருமிகள் காணப்படும் பகுதி எது? வாய். பற்கள் எந்த வகைக்கு உட்பட்டவை? உறுப்பு. இரத்தக் குழாய்கள் இல்லாததால் இரத்தம் செல்லாத உடற்பகுதி எது? சரியான விட தெரிஞ்சா கீழே காமெண்ட்ல போடுங்க. 3 பதில்கள் சரியா வந்தா நீங்க ஜீனியஸ். காசநோய், டைப்ரோலிசிஸ். பொதுவாக எந்த உறுப்பை முதன்மையாக பாதிக்கிறது? நுரையீரல். கேள்வி 5. மனித உடலில் அதிகமாக வேலை செய்கின்ற உறுப்பு எது? மூளை. கேள்வி 6. மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? தோல்.